வெல்கம் டு கவி ஃபுட்ஸ். இன்றைக்கி கஷாயம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு 8 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். அது சூடாகட்டும். அதுக்குள்ளே அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு துளசி கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு 7 கற்பூரவள்ளி இலை அதையும் கழுவிட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் தட்டி வச்சுருக்கிறேன். இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு 3 பல் இதெல்லாம் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து எலுமிச்சம்பழம் ஒரு எலுமிச்சம்பழம். இப்போ தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் அந்த கற்பூரவள்ளி இலையை பாதி பாதியாக பிச்சு உள்ளே போட்டுடலாம். அப்புறம் இந்த மற்ற எல்லா பொருளையும் ஒன்றா சேர்த்து கொதிக்க வைக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் கொதித்ததுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் ஒன்று புழிஞ்சு விட்டுக்கலாம். இது பாதியாக கொதிக்கணும். நான் 8 டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். அது 4 டம்ளர் அளவுக்கு கொதித்து வரணும். இது சளி, இருமல், காய்ச்சல் எது இருந்தாலும் குடிக்கலாம், நல்லாயிருக்கு. பாதியாக கொதிச்சிருச்சு. இனி எடுத்து வடிகட்டிக்கலாம். இப்போ கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை சளி, இருமல், காய்ச்சல் இருந்தால் தினம் குடிக்கலாம். நான் இல்லைனாலும் நார்மலாகவே வாரத்தில் 2 நாள் 3 நாள் ஒரு டம்ளர், சின்ன டம்ளரில் 1 டம்ளர் அளவு குடிக்கலாம். ரொம்ப நல்லது. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.